ஸோ ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஏன்னா ஸோ இனி பார்த்தீங்கன்னா வேறு சின்ன ஒரு வீடியோ தான். ஸோ இனி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம வந்து ஒரு திருநெல்வேலியில் ஒரு மினி ஃபார்ம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பாருங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ விலைகள் கொடுத்துருங்க. ஸோ நான் வாங்க நம்ம வீடியோ குழப்பம் ரொம்ப குழப்பிருப்போம். வாங்குவோம். அந்த சின்ன ஃபார்மோட உரிமையாளர் வந்து பக்கத்தில் இருக்காங்க. இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பீஸ்கோர் ஆகும். சரிங்களா? சொல்லுங்கள். கேஜி அக்வாரியம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தம்பி வந்து நம்ம லாக் எடுக்க வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மக்கிட்ட வந்துட்டு நிறையா ஃபிஷ்ஷஸ் வந்து நம்ம வெளியிலேருந்து இம்போர்ட் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்குறோம். உதாரணத்துக்கு வந்து ஃபைட்டர்ஸு, அதுக்கப்புறம் வெரைட்டிக்கு வந்து எக்ஸாட்டிக்கான ஃபிஷ்ஷஸ்லாம் எடுக்க ட்ரை பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ நீங்கள் உள்ளே வாங்க, உங்களுக்கு நாங்கள் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அவங்களே நிறைய சொல்லிட்டாங்க. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த டேங்க்லேருந்து அப்படியே நம்ம வந்து கவர் பண்ணலாம். ஸோ சொல்லுங்கள். ஸோ இது என்ன ஃபிஷ்? ஸோ இதில் வந்து 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து மேலே நீங்கள் பார்க்குறது சில்வர் அரோனா இருக்குது, அது இருக்குது. அது போக நீங்கள் கீழே பாட்டம் லைனில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே செனிகல் பிச்சர்னு சொல்லுவாங்க. அதாவது டிராகன் ஃபிஷ்ஷு இல்லை டைனோசர் ஈல்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக செனிகல் கண்ட்ரி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சவுத் ஆஃப்ரிக்காவில். ஸோ அங்கே உள்ள ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈல் ஃபிஷ் இந்த வெரைட்டி. இது வந்து மேக்ஸிமம் வந்து 2 feet வரைக்கும் வளரும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுக்கு ஏன் டிராகன் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சைனீஸ் டிராகன் பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி இதோடைய டெக்ஸ்டர் வந்து அந்த இதுக்கு மேலே உள்ள அந்த ஃபின்ஸு, ஸோ இது எல்லாமே அந்த போஸ்டர் நடக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால இதை வந்து டிராகன் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு ப்ரெடேட்ரியான வகையான ஃபிஷ் தான். இதை நீங்கள் மற்ற ஃபிஷ்ஷஸோடலாம் மிக்ஸ் பண்ணி போட முடியாது. ஸோ இந்த மாதிரி கம்யூனிட்டி டேங்கில் நீங்கள் இதை போட்டுக்கலாம். என்ன மீன் கேட்டதுக்கு இவ்வளோ நினைக்கிறேன். சரி, ரைட் வாங்க, நம்ம அடுத்த டேங்க்கு வாங்குவோம். இதான் வாத்தியார்ட்ட இன்டர்வியூ எடுக்க கூடாதுங்கிறது. சரி, ரைட் வாங்க. நெக்ஸ்ட்டு தெரியுதாம்மா? தெரியும். என்னென்ன ஃபிஷஸ்லாம் இருக்குது? இதில் பார்த்தீங்கன்னா டெட்ரா வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ யூஸ்வலாக டெட்ரா அப்படின்னாலே வந்து உங்களுக்கு பிளான்டட் டேங்கில் போடக்கூடிய ஃபிஷ்ஷஸ் தான். ஸோ இதில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெட் ஐ டெட்ரா இருக்குது, பிளட் ஃபின் டெட்ரா இருக்குது, அதுக்கப்புறம் விடோ டெட்ரா இருக்குது. ஸோ இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நான் சொன்ன மாதிரி பிளான்டடுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரேம் ரைஸும் இதில் அந்த ரேம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல, அது எலக்ட்ரிக் ப்ளூ ரேம்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் டேங்க் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டேங்கில் என்ன இருக்குது சொல்லுங்கள். இந்த டேங்கில் வந்துட்டு நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு ஃபிஷ் தான், ஏஞ்சலில் ஒரு வெரைட்டி. இது வந்து சி ஏஞ்சல்னு சொல்லுவாங்க, மோனோ ஏஞ்சல்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே பிராக்கிஷ் வாட்டர் ஃபிஷ்ஷு. ஸோ இது ரொம்ப பயங்கர ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபிஷ்ஷு. இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டுவாஃப் கௌரா இருக்குது. ஸோ இது வந்து ஃப்ளேம் ரெட்டு. அது போக உள்ளுக்குள்ளே வந்து ரெயின்போ ஷார்க் இருக்குது, அதுக்கப்புறம் க்ரீன் பிளாட்டி இருக்குது, அதுக்கப்புறம் ஜீப்ராவில் வந்து ப்ளூ கேப் ஜீப்ரா இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம பெரிய பாண்டை முதல்ல நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து பெரிய கோய் ஃபிஷ்ஷில் வந்து மீட் இல்லை, அசாகி அண்ட் நார்மல் சம்திங்ஸ் நிறையவே கிடக்குது. ஸோ கோயிலே நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ இதை பற்றி தெளிவான விளக்கங்களை கொடுங்க அண்ணன். ஸோ இது வந்து பான் ஃபிஷ்ஷுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே பியூட்டிஃபுல்லான ஃபிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய் மட்டும்தான். ஆனால் பெருசாக வேற அது வந்து கொஞ்சம் கீழே பேக்ரவுண்ட் அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியாது. ஆக்சுவலாக டின் ஃபாயில் பார்பு பெருசு கிடக்குது இதில். ஸோ அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த டெக்ஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதில் பட்டர்ஃப்ளை டெயில் கிடக்குது, அதுக்கப்புறம் உட்ஸ்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி என்னென்னா பிளாக் டாமினேஷன் நிறையா இருக்கும். பேட்டர்ன் வந்து இந்த ஆரஞ்சில் பிளாக் போட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து உட்சுரி அப்படின்னு சொல்லி ஒரு வெரைட்டி. இது வந்து அசாகி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோல்டன் கலரில் அந்த பேட்டர்னில் இருக்கிறது எல்லாமே இது அசாகி கொய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே இம்போர்ட்டட் லைனேஜ் தான். ஸோ இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 30 இயர்ஸ்க்கு மேலே வாழக்கூடிய ஃபிஷ்ஷு. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் வளர்க்கலாம். ஸோ இப்போ வந்து அந்த ஃபவுண்டெயின்லாம் வந்து வெளியே உண்மையிலே வந்து செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் டேங்க் எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து குட்டி பாண்ட் ஒன்று, இதை பற்றி சொல்லுங்கள். இதில் வந்து லைவ் பிளான்ஸ் போட்டிருக்கோம். அது போல் ஃபீமேல் பெட்டாஸ் இருக்குது. பெட்டாஸ் லைவ் பிளான்ட் வந்து எதுக்கு இதில் 2 இதுலேயுமே இப்போ இந்த கிளாஸ் டேங்க்லேயுமே
இருக்குது, லைவ் பிளான்ஸ் தான் இருக்குது. அது போக ரெண்டுலேயுமே இருக்குது. என்ன ரீசனுக்கு 2 இடத்துல வச்சுருக்கேன்னா, இப்போ நிறைய பேருக்கு கொஸ்டின் இருக்கும். என்ன கேட்பாங்கன்னா, இது லைட்டில் தான் வைக்கணுமா, லைட் இல்லைன்னா முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு தான் நான் இது வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு இதில் வச்சு. அழுகு நிலையை வந்து நாங்கள் பிச்சு போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுங்க. இது எல்லாமே லோ மெயின்டெனன்ஸ் தான், லோ லைட்டு, அதனால ப்ராப்ளம் கிடையாது. நெக்ஸ்ட் ஒரு பெரிய பாண்டிங்கையும் நெக்ஸ்ட் இதில் வந்து இது ஆக்சுவலாக மாலி தொட்டி. இதில் வந்து வெரைட்டிஸ் ஆஃப் மாலி கிடக்கும். பட் இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து சாக்லேட் மாலி மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அது போக அதோட ப்ரைஸ் கிடக்கும் நம்மக்கிட்ட. ஓகே, சூப்பராக மாலி தொட்டி நல்லா இருக்குது, உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய பிளான்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ எப்படியும் இந்த ஃபோன் வந்து எடுத்துக்கிறேன். கண்ணு வச்சுட்டு இருக்கோம். இந்த பிளான்ட் போனால் கருகிடக்கூடாது, அதுதான் அதில் இருக்க பெரிய பிரச்சனை. இந்த டப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷ்ரிம்ப்பு. ஸோ இதில் வந்துட்டு நம்மக்கிட்ட ரெட் ஷ்ரிம்ப்பு நிறையா இருக்குது. ரெட் கலரில் தான் இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? தெரியல எங்களுக்கு. என்ன ஒரு சோதனை. சரிங்க, ரெட் ஷிம்ப் இருக்கு, அவ்வளோதான், முடிஞ்சிருக்குமா இருக்குல்ல, தெரியுதாமா? நிறைய இருக்கு. ஸோ ஓகே, ஸோ இது எல்லாமே ரெட் ஷ்ரிம்ப் கிடக்கு நம்மகிட்ட. ரெட் ஷ்ரிம்ப் கிடக்கு. அது போக இதுலேயுமே நம்மகிட்ட ஷ்ரிம்ப் இருக்குது. அது போல் கீழே நியான் டெட்ரா இருக்குது. நியான் டெட்ரா வந்து பாக்ஸ்டைலுக்குள்ளே படத்துட்டேன். ஸோ இதில் வந்து நியான் டெட்ரா இருக்குது, அப்புறம் செரி பார்ப் இருக்குது. அது போக பாட்டம் லேயரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷ்ரிம்ப் தெரியும். ஸோ இதில் செரி ரெட் இருக்குது, ஃபுல் ரெட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அமினோன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த வெரைட்டி இருக்குது. இந்த 3 வெரைட்டிஸ் கிடக்கு ஷ்ரிம்ப் இதில். ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு டேங்க் வந்து மூவ் ஆகும். ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய பாண்ட் இருக்குது. எதுக்கு இருக்குது மேக்ஸிமம்? ஸோ இந்த டேங்க் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மேக்ஸிமம் ஃப்ரைஸ் கிடக்கும். அது போக வந்து பாட்டமில் ஃபுல்லாகவே கிரே ஃபிஷ்ன்னு சொல்லுவோம்ல, நம்ம ஊரில் லாப்ஸ்டர்னு சொன்னால் தான் தெரியும். ஸோ அந்த கிரே ஃபிஷ்ஷில் வந்து 3 கலர்ஸ் இருக்குது. டார்க் கிரே இருக்குது, ஒயிட் இருக்குது, அதுக்கப்புறம் ப்ளூ இருக்குது. 3 வெரைட்டி நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்ப நாளாக தண்ணி கலவலை அப்படிங்கிறதுனால இப்படி ஃபிஷ்ஷஸ் வந்து இந்த ரெட் கலரில் ஒரு உருவம் தெரியுதா? நல்லா தெரியுது. ஏன்னா தெரியுதுண்ணே, ப்ராப்ளம் இல்லை, தெரியுது. ஸோ ஓகே கைஸ், ஸோ தான் லாப்ஸ்டரு ஒயிட்டு பக்கத்துலேயே இருக்கு. பக்கத்துலேயே பளிச்சுன்னு இருக்கு பாருங்க, ஒயிட்டு. வாரே வா. எத்தனை இருக்குது இதில் மொத்தமாக ஒரு 12 பீஸ் இருக்குமா? ஓ சூப்பர். ஸோ இப்போ வந்து 12 லாப்ஸ்டர் ஷார்ட்னர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குட்டி கூடலாம் இருக்கும்போது குட்டியை சாப்பிட்றாங்க லாப்ஸ்டர்? இல்லை, அது அப்பப்போ பிடிச்சி சாப்பிட்டுக்கிடுமா, பசிக்கு சாப்பிட்டுக்கிறோம். ஸோ அந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சிக்லெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெரைட்டி தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் வந்து க்ரீன் டெக்ஸஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி இருக்குது. அது வந்து இப்போ காமிச்சாங்கல்ல கேட்டி, அது வந்து என்னென்னா கான்விக்ட்டு, சீப்ரா கான்விக்ட்டு, பீகாக் இருக்குது, அப்புறம் ஃப்ளவரான் ஒன்று 2 பீஸ் கிடக்கு உள்ள. ஸோ எல்லாமே மிக்சடாக போட்டிருக்கோம். இதில் ஃபயர் மவுத்தும் கிடக்குது. எல்லாமே கிடக்குது. ஓகே, நெக்ஸ்ட் டேங்க் இது வந்து சரியான டேங்கு, புதுசாக நம்ம எடுத்திருக்கோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கௌரா இருக்குது. ஸோ அது போக நீங்களாம் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்னேக் கிடையாது, ஸ்னேக் மாதிரியான ஈல். ஆக்சுவலாக இது வந்து இந்தியன் முறை ஈல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தவொடனே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். நிறைய பேர் இதை ஹேண்டில் பண்ணால் ஷாக் அடிக்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. இல்லை, நான் உங்களுக்கு கையில் தான் பிடிச்சி காமிக்கேன் பாருங்கள். அது பாட்டு சமுத்துக்குட்டி மாதிரி கிடக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸி டு ஹேண்டில் தான். என்னன்னா நீங்கள் கொஞ்சம் சின்ன ஃபிஷ்ஷஸ் அது கூட போட முடியாது. போட்டானா அது என்ன செஞ்சிடும்னா அது சாப்பிட்ரும். இந்த கௌராமியை வந்து இது சாப்பிடாதான்? சாப்பிடல. ஆக்சுவலாக 3 நாள் ஆச்சு. கௌரா மாலி ஃபுல்லாக இது கூட தான் கிடக்குது. ஆமாம்மா. ஓகே கைஸ், சும்மா போட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சும்மா போட்டுருக்கோம்.
வாங்க அடுத்து போவோம். ஸோ இதில் வந்து கொய் கார்ப் இருக்குது. ஸோ இது வந்து 4 inch கொய் அவைலபிளாக இருக்குது நம்மகிட்ட. செமையாக இருக்குது. சரி இது வாங்க. இப்போ மேலே ஃபுல்லாக பீட்டாஸ் இருக்குது. பீட்டாஸில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் கிடைக்கும்? பீட்டாவில் வந்து நம்மகிட்ட எடுக்கிறது எல்லாமே வந்து தாய்லாந்து வெரைட்டி தான். தாய்லாந்து டு கேரளாவிலேருந்து நம்மளுக்கு வருது. ஸோ இதில் நம்மகிட்ட அவைலபிள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் OHM தான் நம்மக்கிட்ட இருக்கும். க்ரௌண்ட் டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் நீமோ கேண்டியில் OHM அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ மேக்ஸிமம் ஸ்டாக் எல்லாம் போயிடுச்சு. இப்போ மொத்தமே ஒரு 15 to 20 பீஸ் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகே. ஸோ அப்போ இந்த டேங்க் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷஸ் வந்து மேக்ஸிமம் நம்ம பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து ட்ரிட்ராவில் ஒரு வெரைட்டி மெனோன்னு சொல்லுவாங்க, மவுண்டைன் மெனோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெரைட்டி இது வந்து இதெல்லாம் எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிளான்டட் டேங்குக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஃபிஷ்ஷஸ் இது எல்லாமே. ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் டேங்க் போகலாம். இதில் என்னென்ன? இதில் வந்துட்டு ஜீப்ரா வெரைட்டிஸ் இருக்குது. அதில் நியான் க்ரீன் இருக்குது, பிஸ்தா இருக்குது, அதுக்கப்புறம் எல்லோ இருக்குது. ஸோ அந்த 3 வெரைட்டி இதில் இருக்குது. ஓகே. அடுத்து டேங்க் வந்து இது வந்து நம்மளுக்கு ஃப்ளவரான் ஃப்ரைஸு, ஃப்ளவரானோட ஃப்ரைஸ் இருக்குது. ஸோ இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வெரைட்டி இருக்குது. மேக்மாவும் சில்லி ரெட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அட்டகாசமாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் ஸ்வாட்டைலில் நம்மக்கிட்ட 2 வெரைட்டி இருக்குது. பைனாப்பிள் இருக்குது, அதுக்கப்புறம் நார்மல் ரெட் ஸ்வாட்டைல் இருக்குது. ஸோ அது கூட பிங்க் சீப்ராவும் மிக்ஸ் ஆகி கிடக்குது உள்ள. இதுக்குள்ளே எத்தனை பீஸ்லாம் இருக்கும்? இதில் ஒரு 300 ஃபிஷ்ஷஸ் இருக்குமா? 300 ஃபிஷ்ஷஸ். ஓகே. நெக்ஸ்ட் ஸோ இது வந்து நீங்கள் அக்வாரியம் அப்படின்னாலே இந்த ஃபிஷ்ஷை பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. ஸோ இது வந்து ஏஞ்சல் ஃபிஷ்ஷு. இதை வந்து மார்பிள்னு சொல்லுவாங்க. நம்ம மார்பிள் கல் மாதிரி அந்த கலரேஷன் பாடியில் இருக்கிறதுனால இது வந்து மோஸ்ட் காமனாக எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஏஞ்சல், மார்பிள் ஏஞ்சல்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு சும்மா பேர்ட்ஸ். ஸோ பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ் மட்டும்தான் இப்போ தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் பேரண்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ மேல் வெளியில் நிற்கிது, ஃபீமேல் உள்ளே இருக்குது. இதோட சிக்ஸ் தான் இது எல்லாமே 55 days சிக்கு. பார்த்தா சிக்கு மாதிரி தெரியும். இல்லை சிக்கு மாதிரி அது நீ இந்த கண்ணை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த கண்ணு வந்து ஃபுல் பிளாக்காக இருக்கா, அப்போ வந்து அது சிக்கு. அடல்ட்டு செமி அடல்ட் ஆகிட்டு அப்படின்னாலே அதை சுற்றி ஒரு ரிங் ஒயிட் கலரில் ஒரு லைன் விழுந்துடும் கண்ணில். மற்றபடி அது வீட்டு வளர்ப்பு, அதனால கொஞ்சம் நல்லா பூரிப்பாக இருக்குது. ஸோ ஓகே கைஸ். ஸோ மோஸ்ட்டாக பார்த்துட்டீங்க எனக்கு ஃபுல். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். உண்மையிலே சூப்பரான ஒரு ஃபார்ம் தான். ஒன் டைமாக விசிட் பண்ணலாம். ஒரு திருநெல்வேலியில் இருக்கீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம்னாலும் வந்து பார்க்கலாம். ஒரு ஒர்த்தான பிளேஸ் தான். சரிங்களா? ஸோ அண்ணனோட ஏதாவது சொல்லுங்கள் ஏதாவது சொல்லுங்கள் ஃபார்ம் பற்றி. ஃபார்ம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி வந்து விசிட் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. ஓகே. டாட்டா பேசி முடிஞ்சிது சொல்லிக்கிறேன். அதுக்குள்ளே நீனே சொல்லி முடிச்சேன்னா நான் என்ன சொல்கிறது. ஸோ கிட்டத்தட்ட ஃபிஷ் வந்து ரொம்ப வருஷமாக வளர்க்குறேன். இப்போ ஒரு 2 years தான் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓ, நான் செக் பண்ணி கொஸ்டின் சொல்லுதுண்ணா. சரி ஓகே. சரி சொல்லுங்கள். அந்த 2 years வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மாரல் சப்போர்ட்டாக நிறைய விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது நம்ம கேடி அக்வாரியம் தம்பி. மாரல் சப்போர்ட் அவங்க வந்துட்டு நிறைய விதத்தில் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அவங்க மூலமாக நிறைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், இல்லை நிறைய கஸ்டமர்ஸ் நம்மளை வந்து விசிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க வீடியோஸை. கண்டிப்பாக வாங்க. ரேட் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபிஷ்ஷஸுமே ரொம்ப குவாலிட்டியாக தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ஓகே. ஸோ உண்மையிலே நல்ல ஒரு பிளேஸ்ங்க. விசிட் பண்ணலாம். ப்ரோ வந்து இப்படி தான் நிற்பாங்க இப்போ. ஸோ இந்த ஒரு போஸ்ட் வந்து வந்துடும். ஸோ உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கே இதுக்குள்ளே வந்து நிறைய ஆக்சசரிஸ் இருக்கும். ஸோ அக்வாரியம் ஆக்சசரிஸ் நிறையவே. ஸோ இன்னும் கொஞ்சம் ஸ்டாக் வந்து இறங்கணும். ஸோ இறங்கினா தான் உங்களுக்கு வந்து நிறைய ஃபுல் ஆகும். சரிங்களா? ஆக்சசரிஸ் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆக்சசரிஸும் இங்கே அவைலபிள் தான்.